ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா மஞ்சள் குங்குமம் மலர் என மங்களகரமான ஒரு தாம்பால தட்டோடு உன்னை பார்க்க வந்திருக்கேனா, கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல விஷயம் நடக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. எதெல்லாம் உனக்கு நடக்காமல் இருந்துச்சோ, எதெல்லாம் உனக்கு கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டியோ, அது அனைத்தையும் அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தேவதையாக இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் வரப்போகிறேன். அதை உணர்த்துவதற்காகவே மஞ்சள் குங்குமம் பூவை உன்னை தொட சொன்னேன். மஞ்சள்ங்கிறது மங்களகரமான காரியங்களை உன் வீட்டில் நடத்தி கொடுக்கும். குங்குமங்கிறது நீ எதிர்பார்க்குற விஷயங்களில் உனக்கு வெற்றியை கொடுக்கும். மலர் என்பது நறுமணம் நிறைந்த வாழ்க்கையை உனக்கு அருளப் போகுது. இப்போ புரியுதா? நான் உனக்கு செய்கிறது எல்லாம் சிறப்பாகவே இருக்கும்னு. எல்லாத்தையும் உனக்கு அள்ளி கொடுத்து நீ யாரையும் எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி வெற்றிகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். தாமதமாகும் விஷயங்களை நினச்சி வருத்தப்படாதே. கூடிய சீக்கிரமே அனைத்தையும் தரமானதாக உனக்கு நடத்தி கொடுக்குறேன். எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் நீ பொறுமையாக இருக்க கற்றுக்கோ என் செல்லமே. எதையும் தனியாக நின்று நீ எதிர்க்க கற்றுக்கிட்டினாலே உன் பலத்தின் பலம் என்னங்கிறது புரிஞ்சு போயிடும். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்தது கிடையாது. ஒரு விஷயத்தில் நீ தெளிவாக இருக்கணும். அன்பால் உன்னை யார் ஏமாத்தினாலும் அது உனக்கு எந்த விதத்திலும் பலகீனமாக இருக்காது. நானே உனக்கு பலத்தை அள்ளி கொடுப்பேன். உன் அன்புக்கும் பாசத்துக்கும் பக்திக்கும் நான் உனக்கான வெற்றியை கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியாக வாழ பழகு. பெரிய பெரிய விஷயங்களை நீ எதிர்பார்க்குற, அது நடக்காத போது சின்ன சின்ன விஷயங்களை நினச்சி சந்தோஷப்பட்டு வாழலாம் அல்லவா? யார் உன்னை காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அதை தாண்டி நான் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ நிம்மதி அடையும்படி நான் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். எந்த விஷயத்திலும் ஏமாந்து போயிட்டோன்ற வருத்தம் உனக்கு வேண்டாம். உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை எல்லாம் கூடிய சீக்கிரம் உன் கண்ணு முன்னால் நான் காட்டுறேன். அது வரைக்கும் நீ நிம்மதியாக இருந்து நீ என் தங்கமே. மனசில் எந்த அளவு நீ பாரத்தை சுமந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் குறைகள் அனைத்தையும் இந்த சாயப்பா நான் தீர்த்து வைக்கிறேன். நீ எதுக்காகவும் கலங்காதே. தீய சக்திகளும் உன்னை எதிர்க்கும் எதிரிகளும் இப்போது உன்னுடைய கடலின் முன்பாகவே கஷ்டப்படுறதை நீ பார்க்க தான் போகிற. உன்னை காக்க இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து எதிரிகளுக்கு ஏற்ற தண்டனையை அவங்க வாழ்க்கையில் கொடுக்குறேன். இப்போதைக்கு சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்தாலும் நீ சோர்ந்து போக வேண்டாம். உன் தலையெழுத்தை மாற்றி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தர்றதுக்கு நான் வந்துட்டேன் அல்லவா? என்னை நம்பு. உன்னை பெற்ற தாயாக நான் இருந்து உன் குடும்பத்தையும் குழந்தைகளையும் என் மடியில் வச்சு பாதுகாக்கிறேன். எந்த தீங்கும் பிரச்சனையும் உன் வாழ்க்கையில் வராத அளவுக்கு நான் உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்லமே. நீ வடித்த கண்ணீருக்கெல்லாம் இப்போது பலன் கிடைக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. உன் மன பாரத்தை இந்த சாயப்பா ஏன் பாதத்தில் வச்சுடு. எதை உனக்கு எப்படி செஞ்சு கொடுக்கணுமோ அதை சிறப்பாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். உனக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் அதை நினைத்து கலங்காதே. நானே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றிகளை கொண்டு வந்து தரப்போகிறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் காணாமல் போக செய்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுபவர்களை நினச்சி ஐயோ இவங்க கண்ணு வைக்கிறாங்களே, திருஷ்டி வைக்கிறாங்களே, என்ன ஆகுமோன்னு நீ பயப்பட வேண்டாம். உன்னை எதிர்க்கும் எந்த பொறாமை சக்தியும் தீய திருஷ்டி பார்வைகளும் இந்த சாயப்பாவின் முன்னால் நிற்க கூட முடியாது. நீ துணிஞ்சு தைரியமா உன் வாழ்க்கைக்கான செயல்களை மட்டும் செய்ய பழகு. உனக்கான அனைத்தையும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நெஞ்சுக்குள்ள இனம் புரியாத சோகத்தோடும் பயத்தோடும் தவிக்கும் என் பிள்ளையே, உன் மன பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சு உன் கவலைகளையெல்லாம் நான் சந்தோஷமாக மாற்றி காட்டுறேன். கடன் தொல்லை கழுத்தை நெருக்கிதேன்னு கவலைப்பட வேண்டாம். உன் வறுமை பிணியை வேரோடு அறுத்து உன் வீட்டில் நிம்மதி பிறக்கும்படி இந்த சாயப்பா செய்கிறேன். தோல்விகளையே சந்திச்சு நீ சோர்ந்து போகாதே என் செல்லமே. இனிமே நீ தொட்டதெல்லாம் துலங்கும் நற்காலம் வந்துருச்சு. உன் மோசமான நிலைமை மாறப்போகுது. நல்ல பிள்ளையாக இருந்த உன்னை
ஏமாத்திட்டு சிரிக்கிறவங்க ரொம்ப நாள் சிரித்து சந்தோஷமாக வாழ முடியாது. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கெல்லாம் இந்த சாயப்பா கணக்கு தீர்க்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. அமைதியாக நீ இருந்தாலே அனைத்தையும் உனக்கு நல்ல விதத்தில் நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கு வர்ற சோதனைகளும் உனக்கு வர்ற பிரச்சனைகளும் கூட எந்த விதத்திலும் உன்னை பாதிக்காத அளவுக்கு நானே உனக்கு துணையாக நின்று காப்பாற்ற போகிறேன். துணிச்சலோட உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சீனா கண்டிப்பாக வெற்றி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வந்து சேரும். உனக்கு எதிராக நடக்கும் துரோகங்களையும் சூழ்ச்சிகளையும் கண்டு பயப்படாதே. உன்னை எதிர்க்கும் தடைகளையெல்லாம் நான் தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கிறவங்க உன்னை தனிமைப்படுத்தினாலும் நீ கலங்க வேண்டாம். என் அருள் எப்போதும் உன்னை சரியான பாதையில் வழிநடத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. முயற்சி செஞ்சும் நீ தோற்று போயிட்டேன்னு கலங்காத. உன் உழைப்புக்கான வெற்றியை கண்டிப்பாக நான் கொடுத்தே தீருவேன். கையில் காசு இருக்கும்போது உன்னை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடும் மனிதர்கள் நீ கஷ்டப்படும் போது உன்னை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அதனால நீ தான் எப்போதும் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களை நம்பாம உன் உழைப்பையும் உன் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நம்பி வாழ பழகணும். உன்னை ஏளனமாக நினைக்கிறவங்களுக்கெல்லாம் காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும். நேர்மையாக வாழும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீதி நேர்மை தர்மம் அனைத்தும் ஜெயிக்கும்படி இந்த சாயப்பா செய்வேன் என் செல்லமே. யாரையும் நம்பி காத்திருக்காம உன் உழைப்பை ஆயுதமாக்கி எழுந்து நில்லு. உனக்கான பாதையில் நான் துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் எண்ணம் எதுவோ அதுவே உன் வாழ்க்கையாக இருக்கட்டும். எண்ணத்தை நீ உயர்வாக வச்சுக்கும் போது வாழ்க்கை உன்னதமாக மாறிவிடும் என் செல்லமே. நீ கீழே விழுகும் போதெல்லாம் உனக்கு முதல்ல உதவி செஞ்சு தூக்கி விடுறது நானாகத்தான் இருப்பேன். என்னை நம்பும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போகும்போதெல்லாம் நானே உன்னை தாங்கி பிடிச்சு தூக்கி நிறுத்துவேன். விடாமுயற்சியோடு நீ செய்யும் வேலைகளில் எல்லாம் நானே உனக்கு வழிகாட்டி வாழ வைப்பேன் என் செல்லமே. யார்கிட்ட எப்படி இருக்கணுன்றதை மட்டும் நீ கொஞ்சம் கற்றுக்கோ. ஏன்னா எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி நீ நல்ல பிள்ளையாகவே இருந்தீனா இந்த உலகம் உன்னை ஏமாத்த தான் பார்க்கும். யாரிடம் எப்படி நடந்துக்கணுன்றதுல கொஞ்சம் கவனமாக நீ இருந்துடு. இல்லாட்டி உனக்கு நீயே எதிரியாக துரோகியாக மாறி போயிடுவ. சுற்றி இருக்க கயவர்களும் தீயவர்களும் எந்த விதத்தில் எப்படி உன்னை ஏமாற்றுவாங்கன்னு சொல்ல முடியாது. உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன்ற நம்பிக்கையோடு இருந்துடு என் செல்லமே. கஷ்டமோ நஷ்டமோ அனைத்தையும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடு. உன் கர்மாக்களை எல்லாம் அழித்து உன் வாழ்க்கையில் உயர்வை உண்டாக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நடந்து முடிஞ்சதை விட்டுட்டு மீதம் உள்ளதிலிருந்து உன் பயணத்தை தொடங்கு. இன்னுமே கூட நீ வாழ்க்கையை வாழ வேண்டிய காலம் நிறைய இருக்கு. உன் கர்மாக்களையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். எந்த விதத்திலும் நீ மனக்காயம் கொள்ளவோ மருத்தமடையவோ நான் விட்டுட மாட்டேன். உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையை உனக்குள்ளே வச்சுக்கோ. விதியே உனக்கு தடையாக இருந்தாலும் நான் உன் வாழ்க்கையில் அபரிமிதமான மாற்றத்தை கொண்டு வருவேன். உன் பிரச்சனைகளை தீர்த்து கஷ்டத்தையும் கவலையையும் போக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். துன்பமெல்லாம் தீர்ந்து என் அருளால் உனக்கான நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். எப்படி வேணாலும் நீ வாழலாம். ஆனால் உன்னால் ஒருத்தர் அழுகவோ உன்னால் ஒருத்தர் வாழ்க்கை அழிஞ்சு போகவோ நீ காரணமாக இருந்துடக்கூடாது என் தங்கமே. எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியாக பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. ஏதாவது ஒரு இடத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாத போது அவங்க உன்னை குறை சொல்கிறாங்கன்னு தெரியும் போது உன்னால் என்ன பேசுறது என்ன செய்கிறதுன்னு புரியாத போதெல்லாம் அமைதியாக இருந்தாலே அந்த சூழ்நிலையை நீ அழகாக சமாளித்து கடந்து வந்துட முடியும். உன் சார்பில் உனக்காக பேச நான் இருக்கேன். ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காம சில விஷயங்களை ரசிப்பதோடு நிறுத்தி கொள்வதுதான் உனக்கு நல்லது. எல்லா தாமதங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் நான் உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். நீ இல்லாத இடத்திலும் உனக்கு மரியாதை கொடுத்து பேசுபவர்களை மட்டும் உன் கூட வச்சுக்கோ. நீ இருக்கும்போது உனக்கு மரியாதை கொடுத்துட்டு நீ இல்லாத போது உன்னை பற்றி தப்பாக பேசுகிறவங்களோட உறவு உனக்கு வேண்டாம் என் செல்லமே. நடப்பதையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா நான் இருக்கேன். நீ செய்யும் முயற்சிகள் யாவற்றிலும் நானே உனக்கு துணையாக இருந்து உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி காட்டுறேன்.
காலம் உணர்த்தும் பாடத்தை கற்று தேர்ந்து கடந்து வந்துவிடு. நீ இருந்ததை விட இப்போது இன்னும் அழகாக நல்லபடியாக வாழும்படி இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு என் அருளால் உனக்கான வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்து சேர்க்க போறேன்.